The trip starts. ட்ரெயின்குள்ளே போயிட்டுருக்கோம். ஆமா யார் யாரெல்லாம் வராங்க பாருங்க. தலைமுடிடா சரக்கு பாதைக்குள்ள போயிட்டு இருக்கோம். பார்த்துக்கோங்க. ட்ரெயின் ஓட்ட போகிறேன் நான் இப்போ. கேமரா நான் காட்டுங்க அப்படி. ஓகே போட்டுங்க. இதுதான் ஏர் ப்ரெஷர் எஸ்சிஹெச்இ வால்வு. இது போனோடனே தான் ஸ்டீரிங்கு. இதுதான் ஸ்டீரிங்கு. இதுதான் அந்த வால்வு 0 1 2 3 ஸ்பீட் வால்வா. ஆமாம் இந்த இடத்துல கீ. இதுதான் கீ. இதை போட்டு திருப்பு வாங்க. அதான் கீ. ஓகே.